ஒரு தடவை யூஸ் பண்ணுறப்பே நல்ல ஒரு க்ளோ லுக் கிடைக்குதுன்னா வாரத்துக்கு ஒரு தடவை கன்சிஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு க்ளோயிங் ஸ்கின்னுக்கு கண்டிப்பாக கேரண்டி கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். லாஸ்ட் டைம் இந்த ஒரு இன்க்ரீடியண்ட்டை வச்சு நான் ட்ரை பண்ணியிருந்தேன். இப்போ இதோட இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்த்து ட்ரை பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னா கற்றாழை இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு 2 பக்கமும் முதல்ல சீவிட்டு நல்லா ஒரு வாஷ் பண்ணிடுறேன். அதில் பச்சை கலர் திரவம் வருதுல, அதெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 7 முறை வாஷ் பண்ண பிறகு அந்த ஜெல்லை எடுத்துட்டு அதோட நான் ஆட் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் இன்க்ரீடியன்ட் அப்படின்னா இந்த பீட்ரூட் பவுடர் தான். ஸோ இந்த பீட்ரூட் பவுடரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு 20 to 30 மினிட்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணால் ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோனஸ் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே நம்ம ஊரில் எக்ஸிபிஷன் போட்டிருந்தான், வெற்றிக்குட்டியை அழைச்சிக்க போய் காட்டிட்டு திருப்பி ரேட்டுக்கு ரிட்டர்ன் ஆயாச்சு.